ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் காட்டிலும் கம்மியாக இருக்குங்க. ஏன்னா நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பார்த்தேன். அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு சொன்னாங்க இங்கே அதை காட்டிலும் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க மதுரை ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார். இது பார்த்தீங்களா, அந்த பைபாஸ் ரோடு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் பைபாஸ் ரோடு. காலவாசல்லேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பைபாஸ் ரோடு போகும். அது அந்த டிவைடை தாண்டி ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் பஜார்னு போட்டிருப்பாங்க. அந்த ரிலையன்ஸோட சிம்பிள் மட்டும் போட்டிருப்பாங்க. நல்லா மெயின்லேயே இருக்குது, பார்த்தா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும் ரோடெல்லாம். நம்ம தான் நடந்து இதை டிவைடெல்லாம் தாண்டி நம்ம போகணும் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. கார் வந்து இந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, இது கீழே ஷாப்பிங் பண்ணி கார் பார்க் பண்ணிவிட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு திரும்பி இங்கே வந்து ஏறிக்கலாம். இந்த மாதிரி தான் நாங்களும் பண்ணோம் போய். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் 99 ருபீஸ் தான் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா இந்த க்ரீன் பிங்க் தெரியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து எங்களுக்கு டீ காஃபி சுகர்னு வரும் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜுக்குள்ளது. அது 399 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள் வைக்கிற மாதிரி. இப்போ நாங்கள் கட்ட வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கிறோம்ல, அது மாதிரி கிஃப்டாகவும் கொடுக்கலாம். 3 பாக்ஸ் வரும். பார்த்தா கிளாஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் கிளாஸ் மாதிரி இருக்குது, பார்த்தா 3 இது இருக்கும். இது நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னாக்கு பாக்ஸ் மசாலா பாக்ஸு. இது வந்து இப்போ முதலேருந்தே வந்த மாடல். இந்த மாடல் தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த மாடல் இருந்துச்சு. அதிலே கலர்ஸ் சாக்லேட் கலரு, க்ரீன் கலர் இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க கீழே பார்த்தீங்கன்னா அதிலே மசாலா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு, தனித்தனி கிளாஸாக இருந்துச்சு. நம்ம செப்பரேட்டாக எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. முதல்ல இருந்து பார்த்தோம்னா அட்டாச், இது வந்து செப்பரேட்டாக இருந்துச்சு. எல்லாம் இது 99 ருபீஸ் தான். இங்கே 99 ருபீஸ் தான் பார்த்தா உங்களுக்கு செட்டே வர மாதிரி போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து அந்த சொன்ன டீ காஃபி போட்டிருக்காங்கல்ல, இந்த பிங்க்கு க்ரீன் சொல்லி அதில் எடுத்தோம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க 49 ருபீஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதில் பிங்க், ப்ளூ, எல்லோ, க்ரீன் நல்ல அழகான கலர் இருக்கும். இங்கிலீஷ் கலரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியும் இருக்குது. ஒரு 4 இது நீட்டமாக இருக்கும், இன்னொரு பெருசாக இருக்கும், நெக்ஸ்ட் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த மாதிரி செட்டெல்லாம் இருக்குது உங்களுக்கு. இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் 100 கிராம் 200 கிராம் வாங்கி போடுற மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பாக்ஸ் செட்டும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும்னாக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். நான் இங்கே தான் வாங்கினேன் போய். இன்னும் இருக்குதுன்னு நெக்ஸ்ட்டு போய் நீ வேறு எதில் எடுக்கணும். இந்த இன்னைக்கு இப்போ போய் எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கிட்டு வந்தேன் நான். அதான் வீடியோவில் போட்டிருப்பேன், போன வீடியோவில் என் ஹஸ்பண்ட் எடுத்து வெளியே வச்சுட்டு இருந்தார். அப்போ இது எல்லாமே அந்த மாதிரி தாங்க, எல்லா டப்பாவும் அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து சிங்கிளாக உங்களுக்கு வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா சிங்கிளாக கூட வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் பருப்பு போடுறதுக்கு. இது வந்து 99 ருபீஸ்க்கு 3. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரியே இருக்கும். நல்லா நாங்களும் எடுத்து தட்டி பார்த்தேன், என்னடா கிளாஸாக உடஞ்சிருமா சொல்லிட்டு. இல்லை, பிளாஸ்டிக் தான். ஆனால் பார்த்தா கண்ணாடி மாதிரியே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு 3 இது வருது. நல்லா கிளாஸியாக பார்க்கறதுக்கு ஒரு ஷைனிங்காக சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இங்கிலீஷ் கலரில் இந்த பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சூப் போல் மாதிரி என்னன்னு தெரியல, பார்க்க இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஐஸ் ட்ரே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்க்கணும், 1 வாங்கினா 1 ஃப்ரீ போட்டிருந்தாங்க. 145 ஐ திங்க், அப்படி 145 117 போட்டிருந்தாங்க. 1 வாங்கினா 1 ஃப்ரீயும் போட்டிருந்தாங்க. கெட் ஒன் பார்த்தீங்களா, பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. என் மம்மி இது 1 வாங்கினா 1 ஃப்ரீ தான், எல்லாமே அப்படி தான் போட்டிருக்கேன் சொல்லிச்சு. சரின்னு சொல்லி அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் 2 எடுத்துட்டார். ஒன்று இல்லை 2 வாங்கலாமிடுச்சு. சரி 1 வாங்கினா 1 ஃப்ரீன்னு சொல்லிட்டு சரி 2 வச்சிட்டோம். இப்போ நம்ம சம்மருக்கு வேண்டிய இதெல்லாம் வாட்டர் பாட்டிலேருந்து உங்களுக்கு இந்த ஐஸ் க்யூப் ட்ரேலேருந்து எல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஒரு 6 பேக் 3 பேக் அந்த மாதிரி பேக்கேஜாகவே வர ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் வாங்கினது, ஸ்டார்டிங்லேருந்து வாங்கினது. அந்த ஒரு 4 கலர் இருக்கிற மாதிரி பாக்ஸ் வச்சுப்போம். அது ரேட்டு கம்மி தான். இது சொன்ன பார்த்தீங்க, இது 99 தான். இங்கிலீஷ் கலர் 4 இருக்கும். இந்த கலர் மட்டும்தான் இருக்குது இதில். இல்லை க்ரீன், ப்ளூ, பிங்க்கில் இதே கலர் தான் 4மே இருக்குது. நம்ம இந்த மேகியெல்லாம் போட்டு வைப்போம் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி சூப்பு போட்டு வைக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த போல் பார்க்கவே அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. இது எல்லாம் 99 ருபீஸ் தான். அதே கலர் எல்லாமே இருக்குது சொல்லிட்டு நான். இந்த ஐஸ் ட்ரே மட்டும் தான் கலர் கலராக இருக்குது. இது ஒரு மாடலு. இதுவும் அந்த மாதிரி தான். 1 வாங்கினா 1 ஃப்ரீ, ஒரு செட்டு வாங்கினா இன்னொரு செட்டு ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிலையன்ஸில் தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் போடும். ஆல்ரெடி பழைய ரிலையன்ஸில் நான் வீடியோ நிறையா போட்டிருப்பேன், ஆஃபர் நிறையா போயிட்டு இருந்துச்சு. இது ஒரு ஐஸ் ட்ரே. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு.
தனித்தனி ஐஸ் ட்ரேலே பார்த்தீங்கன்னா தனித்தனி மாடல் இருந்துச்சு. இதெல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்கேயே வச்சுருந்தாங்க. பார்த்தீங்களா, இங்கேயே வச்சுருக்காங்க. இதே மாதிரி தான் ஆல்ரெடி பிக் பஜார் வீடியோ போட்டிருப்பேன், அதில் இதே மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக என்னென்ன வாங்கணுமோ வாங்கி டைனிங் டேபிளில் அப்படியே செட் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோ அதுக்கு அந்த டூட்டி புட்டி அப்புறம் எல்லாமே அந்த கலராக இருக்கும் பார்த்தீங்களா, எல்லா கலர் வகையும் வச்சுருக்காங்க. என்ன இந்த பருப்பு இந்த அப்புறம் என்ன சொல்லுவோம், இந்த பாக்கு மாதிரி சொல்லுவோம்னா அதை கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும். அது தனித்தனி ரேட்டு வேறு போட்டு வச்சுருந்தாங்க. நான் மட்டும் அந்த இடத்துல பார்த்துட்டு இருந்தேன் என்ன டப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கு பாருங்கள், 299 ரூபா தான். 299க்கு பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு 12 பீஸ் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 20 பீஸ் நினைக்கிறேன். 20 பீஸ் ஆமாம், 499. நான் அந்த 12 பீஸ் இருக்குது செட்டு பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஸ்பூன் போட்டிருப்பாங்க. ப்ளூ கலர் ரெட்டு ரெண்டும் போட்டிருந்தாங்க. நாங்கள் சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ரெட்டு தான் இருந்துச்சு, ப்ளூ கலர் இல்லை. ஆனால் வெளியே தான் போட்டிருக்காங்க ப்ளூ கலர் டப்பா. அந்த ரெட்டு கலர் பார்த்தீங்களா, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கு பெருசு சிறுசு அந்த மாதிரி இருக்கும். 3 சைஸ் இருக்கும் ஒரு இதுலேயும். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா 1500லேருந்து போட்டிருந்தாங்க, லிட்டருன்னு எழுதியிருந்தாங்க. 1500 1100 லிட்டருன்னு சொல்லி அங்கே அந்த 12 ஜார் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அந்த 12 டப்பாக்குள்ள ரேட்டும் வந்து என்ன எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாத்துலேயுமே ஸ்பூன் இருக்குது. நம்ம இதுக்கு மேலே போடப்போ எல்லா வகை பயிர் வந்துடும் உங்களுக்கு அதுலேயும். நெக்ஸ்ட்டு மசாலா போக்குறதுக்கு அந்த கடல் உளுந்தெல்லாம் போட்டு வச்சுருந்தோம், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பயிர் போடுறதுக்கு, பருப்பு இந்த மாதிரி போட்டு வைக்கிறது தான். இந்த மாதிரி டப்பா பார்த்து நல்லா இருந்துச்சு பார்க்குறது. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி தான் இருக்கும், ஆனால் கண்ணாடியில் இதெல்லாம் வந்து பிராண்டட்னால கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கனால இந்த மாதிரி ரேட்டு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. சரி ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுன்றேன் எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு எடுத்து வச்சுன்னு சொல்லி. நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, என்னென்ன ஆஃபர் போயிட்டுருக்கு, எத்தனை நாளைக்கு போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கே போனதை வந்து இப்போ எங்களுக்கு பில்லில் வந்து இப்போ ஏறி இருக்கும். எங்கள் பில்லில் வந்து நீ மெசேஜ் வரும் ஒரு ஃபோனுக்கு எப்போ ஆஃபர் போடுறாங்க, அதை பார்த்து நாங்கள் நெக்ஸ்ட்டு போய் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என் சின்ன பொண்ணோட ஃப்ரெண்டு சொன்ன வச்சு தான் இங்கே போய் ஷாப்பிங் பண்ணோம். நல்லா பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதெல்லாம் யாருக்காண்டி வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்களா, நினைக்கிறீங்களா? வெயிட் பண்ணுங்கள், ஒரு வீடியோ பார்த்துட்டே இருங்க. நீங்களே கெஸ் பண்ணுறீங்க யாருக்காண்டி இது விவரம் வாங்குறோன்னு சொல்லிவிட்டு. அதான் ஒன்றா சரி ரெடி பண்ணுவோம் சொல்லி பார்ப்போம் சொல்லிவிட்டு ஒரு பொருளாக வாங்கிட்டே இருக்கோம். நாங்கள் கிச்சன் ஐட்டத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இங்கேருந்து சின்ன பொருளை எப்போயும் ஒன்றா வாங்கிடும் சொல்லிட்டு. இது எல்லாமே கீழே இருக்கும் உங்களுக்கு, ஃப்ரீயாக பார்த்து எடுத்து சொன்ன மாதிரி. மைக்ரோ போல்லாம் நிறையவே தேடிட்டு இருப்பீங்க எங்கே இருக்குன்னு சொல்லி. அதெல்லாம் ரொம்ப கம்மியாக செட்டாகவே இங்கே இருக்குங்க, செட்டாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் இங்கே இருக்க கலர் பார்த்திங்கனாக்கு பிங்க், ப்ளூ, க்ரீன் இந்த 3 காம்பினேஷனில் தான் இருக்கும். எல்லா கம்பெனிலையும் வச்சுருப்பாங்க, இங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு மைக்ரோ போல் தான். இது வந்து பிங்க்கு, ப்ளூ, க்ரீன் அந்த மாதிரி இருந்துச்சு. லைட் பிஸ்கட் கலர் கூட இருந்துச்சுங்க இதில். இது 4 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு 199க்கு வருது. எல்லாமே லிட்டோட ஒரு 4 மூடி போட்டே வரும். நீங்கள் அப்படியே சூடு பண்ணி அப்படியே நீங்கள் எடுத்து இப்போ குக்கர்லேருந்து சூடு பண்ணி அப்படியே டைனிங் டேபிளில் சர்வ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே லிட்டு போட்டே இருக்குது. எனக்கு இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் பொண்ணு அதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களே, டீ, சுகர், காஃபி போடுற மாதிரி 99 ருபீஸ் செட்டு வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த செட்டு பிங்க் எடுத்திருந்தாங்க. ஆனால் இதுவும் பிங்க் எடுக்கிறேன்னு வச்சுட்டு இருந்தாங்க. இதை எடுத்து வச்சாங்க, பிங்க்கு எடுத்து வச்சுருந்தாங்க. சரி உனக்கு பிடிச்சிருந்தா ஒரே பிங்க் எடுத்துக்கிடாண்டே. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னாக்கு பார்த்தோன்னா இந்த ப்ளூ அழகாக இருந்துச்சு. இந்த சீ க்ரீன் சொல்லணும் அந்த மாதிரி ஒரு ப்ளூ மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ பார்க்குற பார்த்தோன்னா பிங்க்கு எடுத்து பார்க்குறாங்க. கடைசியில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது வந்து ப்ளூ தான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அழகாக இருந்துச்சுங்க எல்லாமே. அப்படி அந்த நான் சொன்ன மாதிரி டீ காஃபின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டப்பர் வேறு மாதிரி இருக்கும். பார்த்தா கீழே உடையாது, கலர் போகாது, மூடியெல்லாம் தனியாக வந்துட்டு வராது, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பிங்க் கலர் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. என் ஹஸ்பண்டு நான் பருப்பு போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். 3 டப்பா உள்ளே இருக்கா. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டே செக் பண்ணிடுவேன். செக் பண்ணுங்கள், நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன்லன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணுங்க. ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தார். 3 இது இருக்கான்னு சொல்லி. ஆனால் ஒன்றுலேயுமே ஒரு ஸ்பூன் போட்டிருந்தாங்கல்ல, அதான் அந்த அட்டைப்பில் பார்த்துட்டு இருந்தார். இந்த பிங்க் பிடிச்சா எடுத்துக்கலாம் சொல்லிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லியிருந்தா வாங்கிட்டு இருந்தாங்க. பிங்க்லேயே வாங்கிட்டு இதே பிங்க்லேயே வாங்கிக்கிறேன் சொல்லிவிட்டு. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஐட்டெல்லாம் கூட இருந்துச்சு. நான் உறிஞ்சி கிளாஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்துச்சு. என் பொண்ணு, மம்மி
செம்பு எடுங்க மம்மின்ட்டு இருந்தாங்க. செம்பு சொல்லி சொன்னாக்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேறு மாடலில் இருக்குது. இப்போ நாங்கள் கல்யாணம் முடிச்சப்போ கொடுத்த சீதனத்தில் வந்து செம்பில் வேறு மாடலில் இருக்கும். என் பொண்ணு பார்த்துக்கு இது வேணாம் மம்மி, எனக்கு வீட்டில் இருக்க மாதிரியே வேணும்ட்டாங்க. வீட்டில் இருக்க மாதிரியே வாங்கி என்னடா பண்ணுறது, அதெல்லாம் பழைய மாடல் தான், இது புது மாடல் இப்போ இப்படி வந்துருக்கு சொன்னோம்னா, நீங்கள் மட்டும் பழைய மம்மியாகவே இருக்கீங்க, நீங்கள் இப்போ புது மம்மியாக ஆகாமல் அப்படியே தான் இருக்கீங்க, ஆனால் எனக்கு அந்த தான் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. உட்காந்துங்க பாருங்களேன், பழைய மாடலுக்கு இப்போ வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஆனால் நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. செம்பு தொட்ட வச்சுங்களே அறுத்துரும்பல அப்படி இருந்துச்சு. இது நீட்டமாச்சு. பாதி ரேட்டு இது பாத்திரம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பாதி ரேட்டு. இப்போ ஒரு செம்பு 200ரூவானாக்கு 100 கிடைக்கும். ஆனால் இது வந்து பெரிய சைஸு 3ஆம் நம்பர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா 179. இப்போ நீங்கள் 2 வாங்கினீங்கனாக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ மாதிரி வரும் உங்களுக்கு. இல்லை ஒரு செம்பு வாங்குறமாக்கு நம்ம வாங்குறதுலேருந்து பாதி ரேட்டு குறைச்சி கொடுத்துருவாங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி வீட்டுக்கு வேண்டிய பொருள் என்னென்ன வாங்கணும்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இன்னும் வரப்போகிற வீடியோவில் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் என்னென்ன வாங்குற சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னாக்கா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.